இந்த வீடியோவில் ஃபியூஷன் 360ல மில்லிங்ல வந்து ஸ்லாட் டூல் பாத் எப்படி கிரியேட் பண்ற சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மாடலை ஓபன் பண்ணிடுறான். எக்ஸாம்பிள் ஒரு மாடல் ஓபன் பண்ணிட்டான். இந்த மேனுஃபேக்சரிங் ஒர்க் பேஸ் போயிட்டு செட்டப் வந்து நமக்கு தேவைக்கு ஏற்றாப்புல கிரியேட் பண்ணிக்காங்க. ப்ரிவ்யூ பார்த்தீங்கன்னா எது 3Xல வந்து மிஷினிங் பண்ண முடியாதோ அதை செக் பண்ணிக்கலாம். மாடலை செக் பண்ணிட்டு ஓகே பண்ணிடுறேன். செட்டப்பு டூல் டாப் வியூ. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2Dல ஸ்லாட் டூல் பாத் இருக்கும். அது எப்படி ஒர்க் ஆகும் சொல்லி பார்க்கலாம். ஏற்கனவே பேசிங் டூல் பாத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணாப்புல தான் எல்லா டூல் பாத்திலே 5 ஆப்ஷன் இருக்கும். அது என்னன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா என்ன டூலோ அந்த டூலை வந்து செலக்ட் பண்ணிக்காங்க. நான் எக்ஸாம்பிள் டெனமோ பால் செலக்ட் பண்ணுறான். அதுக்கான ஃபீட் ரேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆயிரும். ஏற்கனவே டூல் லைப்ரரி எப்படி கிரியேட் பண்ணுற சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூல் லைப்ரரி எப்படி கிரியேட் பண்ண சொல்லி தெரியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜியோமெட்ரி எந்த இடத்துல ரன் ஆகணுமோ அதை அவுட்டர் லைன் செலக்ட் பண்ணால் போதும். ஓப்பனாக இருந்துச்சுன்னா ஒரு கரு செலக்ட் பண்ணால் போதும். நான் எக்ஸாம்பிள் சிங்கிள் ஸ்லாட் ரன் பண்ணி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு இதை வந்து மல்டிப்ளை பண்ணுறேன்னா பண்ணலாம். நான் வந்து சிங்கிள் செலெக்ஷனில் ஃபர்ஸ்ட் ரன் பண்ணி காமிக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டூல் பார்த்து எக்ஸ்டென்ஷன் ஆகும்போது எப்படி மூவ் ஆகணும்னு சொல்லி கேட்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் இருக்கு. டேஞ்சன்ட் அப்படின்னா இந்த கருவுக்கு டேஞ்சண்டாக போகும். க்ளோஸ்டு அப்படின்னா உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறாப்லேயே ரன் ஆகும். இது வந்து ஓப்பன் ஸ்லாட்டாக இருந்தால் மட்டும்தான் இது எடுத்துக்கும். இது மாதிரி க்ளோஸ்க்கு எடுத்துக்காது எந்த ஆப்ஷன் இருந்தாலும். அதில் நான் எதுவும் கொடுக்கல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது 4X அண்ட் 5Xல யூஸ் பண்ணுறது. அதை பற்றி வீடியோ போடும்போது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் ஹைட்டு, ரிட்ராக்ஷன் ஹைட்டு, ஃபீட் கெட்டரா ஏற்கனவே பேசிங் டூல் பாத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணபடி தான். டெப்த்து மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். செலெக்ஷனில் போயிட்டு நான் செலக்ட் பண்ணுற டெப்த் வர ரன் ஆனால் போதும் சொல்லி செலக்ட் பண்ணிடுறேன். இதை கொடுத்துட்டு டாப் வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பேஜ் போனீங்கன்னா எவ்வளோ அக்யூரஸியாக கிரியேட் பண்ணணும்னு சொல்லி கேட்கும். பேக்கப் டிஸ்டன்ஸ்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நார்மலாக ஒரு டூல் பாத் ஜென்ரேட் பண்ணீங்கன்னா இந்த டூல் பாத் பார்த்தீங்கன்னா டெப்த் வந்து ஃபுல்லாக போகல. ஏன் அப்படின்னா செலெக்ஷனில் போனோம்னா இது செலெக்ஷன் பண்ணும்போது டாப் வரை இருக்கிறனால போகல. ஆனால் இதோட டெப்த் எவ்வளோன்னு தெரிஞ்சிச்சுன்னா மாடல் டாப்பில் செலக்ட் பண்ணிவிட்டு இல்லாட்டி செலெக்ஷனில் போயிட்டு இந்த டாப் எஸ் செலக்ட் பண்ணிடுறான். இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு டெப்த் எவ்வளோன்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இன்ஸ்பெக்டில் போனீங்கன்னா மெஷரில் போயிட்டு இந்த சர்ஃபேஸ் செலக்ட் பண்ணால் எவ்வளோ ரேடியஸ் இருக்குன்னு சொல்லி காமிச்சிடும். 2 சர்ஃபேஸ் செலக்ட் பண்ணீங்கன்னா எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்லி காமிச்சிடும். மினிமம் மேக்ஸிமம் வந்து 5 mm டிஸ்டன்ஸ் இருக்கு. அதனால் 5 mm நான் கொடுத்துட்றேன். எடிட்டில் போயிட்டு செலக்ட் பண்ண இடத்துலேருந்து -5 mm வரை கீழே இறங்கிறான்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த டெப்த் வர சிங்கிள் பாஸ் ரன் ஆயிரும். பார்த்தீங்கன்னா ரன் ஆயிடுச்சு. இதை சிமுலேட் பண்ணீங்கன்னா இந்த ப்ரொஃபைல் வந்து ஃபார்ம் பண்ணி கொடுத்துச்சு. ஸ்லாட் டூல் பாத்தில் வந்து என்னன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக சென்டர் கர்வ் எடுத்து டூல் பாத் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். இங்கே கரெக்டான டயாமீட்டர் ரன் பண்ணாலும் சரி, சின்ன டயாமீட்டர் டூல் ரன் பண்ணாலும் அதுவே ஸ்லாட்டுக்காண்டி சென்டர் கர்வ் எடுத்து ரன் பண்ணி கொடுத்துரும். எக்ஸாம்பிள் ஒரு 1 பால் ரன் பண்ணுறான். ஒன் பால் கொடுத்துட்டு அக்செப்ட் பண்ணிட்டு கால்குலேட் பண்ணீங்கன்னா 2 கர்வுக்கு சென்டரில் மட்டும்தான் டூல் பாத் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஸ்லாட் டூல் பாத் எந்த டூலை செலக்ட் பண்ணனாலும்
அதனால இதுக்கு வந்து நம்ம கர்வ் வந்து ஆஃப்செட் பண்ணணுன்ற அவசியம் இல்ல. இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில பார்த்தீங்கன்னா, சிங்கிள் பாஸ் தான் ஜெனரேட் ஆயிருக்கு. மல்டிப்ளை டெப்த் வேணும்னா, மல்டிப்ளை டெப்த்தா கட்டு குடுத்து ரன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ ஸ்டாக் வைக்கணும்னு சொல்லி கேட்குது. ஜெட்டாக்ஸ்ல வந்து நம்ம செலக்ட் பண்றதுல எவ்வளோ ஸ்டாக் வைக்கணுமோ, இங்க ஸ்டாக் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த இடத்துல கூட கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஸ்மூத்திங், ஃபீட் ஆப்டிமேஷனும் தனியா ஒரு வீடியோ கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அதோட வீடியோ லிங்க் கூட கீழ அட்டாச் பண்றோம். அத பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதுக்கு என்ன மீனிங் சொல்லி தெரியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பேசிங் டூல் பாத்ல சொன்னாப்ல தான் இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ரிட்ராக்ஷன வந்து ராபிட்ல வேணுமா, இல்ல ஏதாச்சும் ஒரு ஃபீட் ரேட் குடுத்து கண்ட்ரோல் பண்ணிக்கணுமா சொல்லி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். எப்பவுமே ராபிட்ல குடுக்குறது தான் டைம் கம்மியாகும். அதனால ராபிட்ல குடுத்துடுறேன். இந்த ரிட்ராக்ஷன் வந்து ராபிட்ல போணுமா, இல்ல நம்ம குடுக்குற இந்த ஃபீட் ரேட்ல போணுமான்னு சொல்லி கேட்குது. நமக்கு ராபிட்ல இருந்தா தான் டைம் கம்மியாகும். அதனால எனேபிள் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா, ரிட்ராக்ஷன் ஆகும்போது மாடலுக்கும் டூலுக்கும் எவ்வளோ கேப் இருக்குன்னு சொல்றது. வந்து 5 mm குடுத்தீங்கன்னா சேஃப்டியா இருக்கும். இந்த இடத்துல வந்து ரிட்ராக்ஷன் ஆக போகும்போது மாடலுக்காண்டி 5 mm ஆஃப்செட் ஆகி ரிட்ராக்ஷன் ஆகி போகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் ஸ்டேட் அவுட் டிஸ்டன்ஸ் இருக்கு. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா 2 mm குடுத்திருந்தேன்னா 2 mmத்துக்குள்ள அடுத்த டூல் பாத் வந்து ஸ்டார்ட் ஆகுறாப்படி இருந்துச்சுன்னா, அப்படியே டூல் வந்து ரிட்ராக்ட் ஆகாம போயிரும். அதோட 2 mmத்துக்கு அதிகமா இருந்துச்சுன்னா, அங்கே ரிட்ராக்ட் ஆகி போகும். எவ்வளோ மத்துக்குள்ள இருந்தா ரிட்ராக்ஷன் ஆகணும். அப்படின்னு சொல்லி இதில நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இந்த ரேம் வந்து ப்ரொஃபைல் குடுத்தீங்கன்னா, அந்த டூல் பாத்துக்கு ஏத்தாப்லயே ரன் ஆகி வரும். இப்ப பார்த்தீங்கன்னா, இந்த டூல் பாத்துக்கு ஏத்தாப்ல ரேம்ல ரன் ஆகி வருது. அப்படி இல்லாட்டி பிளஞ்ச் குடுத்தி அப்படின்னா, டைரக்ட்டா பிளஞ்ச் ஆகி ரன் ஆகி வரும். ஒரே பாஸ் மட்டும் பிளஞ்ச் ஆகி ரன் ஆகி வரும். ஃப்ரீ டில் ரன் பண்ணியிருந்தீங்கன்னா, அந்த ஃப்ரீ டில்ல லொகேஷன காமிச்சு ரன் பண்ணிக்கலாம். இல்ல வந்து ப்ரொஃபைல் குடுத்தி அப்படின்னா, டோட்டலாவே ஸ்பைரலாவே ரன் ஆகி வந்துரும். ஸ்பைரலா ரன் ஆகும்போது எவ்வளோ ஆங்கிலு, எவ்வளோ டெப்த்தா கட்டு, எவ்வளோ ஹைட்ல இருந்து ரன் ஆகணும்னு சொல்லி கேட்கும். நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். எவ்வளோ இதுல இருந்து வேணும்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இதுக்கு செலக்ட் பண்ணீங்கனாலும், இதுக்கு சென்ட்ரா வந்து ஒரு பாஸ் தான் ஜெனரேட் பண்ணி குடுக்கும். எந்த டூல வச்சு ரன் பண்ணாலும். இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டு ஓகே பண்ணீங்கன்னா, ரேம் வந்து அன்டிக் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா, சிங்கிள் பாஸ்ல வந்து பிளஞ்ச் ஆகி ரன் ஆகுது. இது வந்து ரிட்ராக்ஷன் ஆகும்போது ஒரு 10 mm தள்ளி ரிட்ராக்ஷன் ஆனா நல்லா இருக்கும். இந்த லைன் மார்க் வராது அப்படின்னா, அத வந்து இந்த பேக்கப் டிஸ்டன்ஸ்ல கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் 20 mm குடுக்குறான். 20 mm குடுத்தீன்னா, தள்ளி 20 mm தள்ளி ரிட்ராக்ட் ஆகி வருது. இந்த சிமுலேட் பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா ஸ்லாட்ட கம்ப்ளீட் பண்ணிட்டு, அப்புறம் 20 mm பேக்கப் ஆயிட்டு ரிட்ராக்ஷன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இது மாதிரி எவ்வளோ தள்ளி ரிட்ராக்ஷன் ஆகுன்னு சொல்லி இது கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் பேக்கப். 1 mm குடுத்தாலே போதும். நான் டிஃபரெண்ட் தெரியறதுக்காண்டி 10 mm குடுத்தேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ரிப்பீட் ஃபினிஷிங் பாஸ் இருக்குது. இது டிக் பண்ணீங்கன்னா திருப்பி ஒரு பாஸ் ரன் ஆகும். இதை சிமுலேட் பண்ணீங்கன்னா, அதே டெப்த்துக்காண்டி ரன் ஆயிரும். திருப்பி அது மேலே திருப்பி ஒரு பாஸ் வந்துட்டு, திருப்பி பேக்கப் இருக்கிறனால அதுலேருந்து பேக்கப் ஆயிட்டு டாப்ல ரிட்ராக்ட் ஆகி வரும். ரிப்பீட் ஃபினிஷிங் பாஸ் குடுத்தீங்கன்னா 2 பாஸா ரன் ஆகும். இது மல்டிப்ளே டெப்த் ஆட் குடுத்திருந்தீங்கனாலும் எல்லாமே 2 பாஸா ரன் ஆகும். இப்போ 1 mm குடுத்துட்டு ரிப்பீட் ஃபினிஷிங் பாஸ் டிக்ல இருந்துச்சுன்னா, சிமுலேட் பார்த்தீங்கன்னா மாடல் ஆஃப் பண்ணிடலாம். அதே லெவல்ல போயிட்டு அதே லெவல்ல வந்துட்டு தான் போகும். மல்டிப்ளை டெப்த்ல இருந்துச்சுன்னா ரிப்பீட் ஃபினிஷிங் பாஸை வந்து அன்டிக் பண்ணிருங்க. இல்லாட்டி டைம் அதிகமாகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஓரிங் ரன் பண்றதுனா கூட 2 கர்வ செலக்ட் பண்ணிட்டு என்ன பால் கட்டர் சொல்லி செலக்ட் பண்ணீங்கன்னா போதும். அது கர்வ் சென்டரா கிரியேட் பண்ணி கொடுத்துடும்.
எவ்வளோ டெப்த்து என்னன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணினா போதும். அதுவே கர்வ் சென்டருக்காண்டி கிரியேட் பண்ணி கொடுத்துரும். தனி நம்ம கர்வ் ஆஃப்செட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஸ்லாட் ஃபில்லிங் வந்து இந்த ஓரிங்கு இதெல்லாம் நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ப்ரொஃபைல் இருந்தாலும் அதுவும் சேம் தான். எடிட்டில் போயிட்டு மல்டிப்ளை கர்வ் எடுத்துடுறான். இது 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 ஒரு கர்வ், இது ஒரு கர்வ் கொடுத்தீங்கனாலும் போதும். இந்த ஒரே டெப்த்தாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றும் ஒரு டெப்த் இருந்துச்சுன்னா தனித்தனியாக தான் யூஸ் பண்ணுறாப்புல இருக்கும். ஓகே கொடுத்துட்டு கால்குலேட் பண்ணீங்கன்னா அதுவே சென்டர் கர்வ் எடுத்து ரன் ஆகிக்கும். இது பிளன்ச் வேணுமா ரேம் வேணுமான்னு சொல்லி நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த பேக்கப் டிஸ்டன்ஸ் வந்து நம்ம ஏத்தாப்புல கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஓப்பன் ப்ரொஃபைலாக இருந்தாலும் அதுக்கு எப்படி ரன் பண்ணுறேன்னா, இதை டூப்ளிகேட் பண்ணிடுறான். எடிட்டில் போனீங்கன்னா அன்டிக் பண்ணிட்டு அந்த ஓப்பன் கர்வை செலக்ட் பண்ணிடுறான். ஓப்பன் கர்வை செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கர்வுக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் 10 mm கொடுத்துருக்கிறேன். ஓகே பண்ணியன்னா அந்த 10 mm எக்ஸ்ட்ரா 2 வரும். அதே 50 mm கொடுத்தீங்கன்னா 50 mm எக்ஸ்ட்ரா வெளியில வரும். இது மாதிரி நம்மளோட ரிக்யூர்மெண்ட்டுக்கு ஏத்தாப்புல கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரீ சேவ் ஆர்டர் இருக்கு. இதை டிக் பண்ணியிருந்தீங்கன்னா அன்டிக் பண்ணிட்டு இதை ஃபர்ஸ்ட் கர்வ் நம்ம கர்வ் செலக்ட் பண்ற ஆர்டரை வச்சு ரன் ஆகும். இது டிக் பண்ணியிருந்தோம்னா அன்டிக்ல இருந்துச்சுன்னா எந்த ப்ரொஃபைல் வந்து நியரஸ்டா இருக்குதோ அதுவே ஆட்டோமேட்டிக்கா ஆப்டிமைஸ் பண்ணி ரன் ஆகும். அன்டிக்ல இருந்தால் தான் டைம் கம்மியாகும். செலக்ட் பண்ண ஆர்டருக்கே ரன் ஆகணும்னா அதை டிக் பண்ணிக்காங்க. ஏன் இந்த ப்ரொஃபைலுக்கு ஸ்லாட் மில்லிங் டூல் பாத் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னா, இது வந்து கர்வ் சென்டர் ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் பண்ணி கொடுத்துடுது. 10 mm இருந்துச்சுன்னா 10 mm பிளாட்டை போட்டு ஈஸியா ரன் பண்ணிடலாம். இதே காண்டூர் கிரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா கர்வை செலக்ட் பண்ணீங்கன்னா இந்த ப்ரொஃபைலுக்கு வந்து காண்டூர் ரன் பண்ணியன்னா இந்த மாதிரி அந்த ப்ரொஃபைலுக்கு ஏத்தாப்புல டூல் பாத் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ரன் பண்ணியன்னா டைம் அதிகமாகும். அதனால சிங்கிள் பாஸ் ரன் பண்றதுக்கு ஸ்லாட் மில்லிங் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட என்ன டூல் சைஸ் இருக்குதோ அதுக்கான வித் இருந்துச்சுன்னா ஸ்லாட் மில்லிங் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அன்னியூனா இருந்துச்சுன்னா காண்டூர் டூல் பாத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி அந்த ப்ரொஃபைலுக்கு ஏத்தாப்புல ஃபார்ம் பண்ணி கொடுக்கும். காண்டூர் டூல் பாத் யூஸ் பண்ணா இது மாதிரி தான் ஜென்ரேட் ஆகும். அதனால தான் இந்த மாதிரி ப்ரொஃபைலுக்கு வந்து சிங்கிள் பாஸ் ஜென்ரேட் பண்றதுக்கு ஸ்லாட் மில்லிங் டூல் பாத் ஜென்ரேட் பண்றது. அதுவே கர்வ் சென்டர் எடுத்துக்கிறதுனால எடிட் செட்டிங்ல போடுறான். இதை வந்துட்டு அன்டிக் பண்ணிட்டு ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம ஃப்ரீ ட்ரில் போட்டிருந்தீங்கன்னா கூட அந்த லொக்கேஷன்ல பிளன்ச் பண்ண வச்சுக்கலாம். எக்ஸாம்பிள் ஃப்ரீ ட்ரில் போயிட்டு ஃப்ரீ ட்ரில் பொசிஷன்ல போயிட்டு இந்த பாயிண்ட் லொக்கேஷன் செலக்ட் பண்ணினா போதும், அந்த இடத்துல பிளன்ச் ஆகி ரன் ஆகும். இந்த மாதிரி ஃப்ரீ ட்ரில் போட்டிருந்தா கூட நம்ம லொக்கேஷன் பிளஞ்சிங் லொக்கேஷன் கூட கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஃபியூஷன் 360ல வந்து ஸ்லாட் மில்லிங் டூல் பாத் ஜென்ரேட் பண்ணிக்கலாம்.